உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட், சம்மருக்கு ஏத்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். 190 லிட்டர்ஸ் அளவுல வரக்கூடிய சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தான் இன்னைக்கு இருக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல பெஸ்டா இருக்கக்கூடிய 5 ப்ராடக்ட்லாம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குற மாதிரி நீங்க ஒரு பிளான் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பார்க்க வேண்டிய சில மிக முக்கியமான விஷயம், லேட்டஸ்டா இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமானது. ஏன்னா ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம வச்சுக்க போறது கிடையாது. கிட்டத்தட்ட 10-15 வருஷம் வரைக்கும் நமக்கு கண்டிப்பா ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் வந்து வருங்க. சோ அதனால வாங்கும்போது சில ஃபீச்சர்ஸ் வந்து நீங்க எனேபிள் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த வகையில கூலிங் ரிட்டென்ஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். 9 hours வரைக்கும் இது இருக்கணும். டியூரிங் பவர் கட் டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாள் ஃபுல்லா 9 மணி நேரம் 8 மணி நேரம் பவர் கட் ஆகுதுன்னா அந்த கூலிங் வந்து உள்ள இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ்ல அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அப்படியே ரிட்டர்ன் பண்ணி வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு ஆப்ஷன் நான் பார்க்க சொல்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டர், நான் இன்வெர்டர் டெக்னாலஜி இருக்கு. இன்வெர்டர் டெக்னாலஜினா ஒண்ணு இல்லங்க, இந்த டியூரிங் பவர் கட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 9 hours தாண்டி உங்களுக்கு கூலிங் ரிட்டென்ஷன் பண்றதுக்கு தான் இன்வெர்டர் மாடல் வந்து சூஸ் பண்றது. பொதுவாவே ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் நம்ம சூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸ்டார் ரேட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 ல இருந்து 5 வரைக்கும் தாராளமா கண்ணை மூடிட்டு நம்ம காசுக்கு ஏத்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லிட்டர் கெபாசிட்டி பார்க்கணும். லிட்டர் கெபாசிட்டி மட்டும் இல்லாம டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் 190 லிட்டர்ஸ்ல உங்களுக்கு நிறையவே கிடைக்குது. இதையும் வந்து நீங்க செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியா வந்து இதை அக்சஸபிள் பண்ணிக்க முடியும். மேனுவல் டீஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. சோ இது மூலமா ஈஸியா ஐஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக் பண்ண முடியும், குறைக்க முடியும். இது மூலமா எஃபெக்டிவான ஒரு கூலிங்கை வந்து உங்களால ரெஃப்ரிஜரேட்டர்ல பார்க்க முடியும். ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் தராங்களா இல்லையா ஷோரா செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா ஃப்ரிட்ஜோட சைடுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்ம்ஸ், தேவையில்லாத பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும். சோ இதை வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ல இப்ப கொடுக்குறாங்க. அதனால அந்த ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் பைங்கா இருக்கும். அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதுல சைடுல இருக்கக்கூடிய ட்ரேஸ் எல்லாம் நம்ம பார்க்கறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா டோர்ல இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜம்போ வாட்டர் கேன்ஸ் எல்லாம் வைக்க முடியுமா? அந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னா ஒரு 3 லிட்டர் 2.5 லிட்டர் 1 லிட்டர் இந்த மாதிரி அழகா அதுல வைக்க முடியுமா? அதுக்கான ஹைட், அதுக்கான கெபாசிட்டி வந்து கொடுக்குறாங்களான்றது ஷோரா பாத்துக்கோங்க. அண்ட் எக் ட்ரே, மில்க்குக்கான ஃப்ரீசருக்கு அடியில வரக்கூடிய ட்ரே, ஹனிகாம் லாக்-இன் டெக்னாலஜி வெஜிடபிள் ட்ரேக்கு மேல வரும். சோ இது மூலமா வந்து தேவையில்லாத அதிகப்படியான கூலிங் வந்து வெஜிடபிள்ஸ் கிட்ட போகாது. அதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போறதுக்காக தான் ஹனிகாம் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றாங்க ரெஃப்ரிஜரேட்டர் மாடல்ல. ஆட்டோ கனெக்ட் ஹோம் இன்வெர்டர்ல செட் பண்ற மாதிரியான சில ப்ராடக்ட் வேணுமா அப்படிங்கறத பார்த்துட்டு அதுவும் அவைலபிளா இருக்கு, சூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இன்னைக்கு வரக்கூடிய எலக்ட்ரானிக் குட்ஸ்ல அதிகப்படியான ரெஃப்ரிஜரேட்டர்கள்ல பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் வரும். அதுவும் எவ்வளவு வோல்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா 130 வோல்ட்ல இருந்து 300 வோல்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பவருக்கு தான் ஸ்டெபிலைசர் தேவையில்லை. இன் கேஸ் உங்களுடைய வீட்ல அதிகப்படியான பவர் கண்டினியூஸா வருது, எமர்ஜென்சி டைம்ல அதிகமா வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெபிலைசர் போகும். அடுத்ததா உள்ள இருக்கக்கூடிய வேற ஸ்டெபிலைசர் ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல அப்படின்னா புது ஸ்டெபிலைசர் ஒன்னு வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதிகப்படியான கரண்ட் அடிக்கடி வருது அப்படின்னா இந்த அதிகப்படியான கரண்ட் வந்து எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகி திடீர்னு போடுவாங்க. இல்ல அப்படின்னா யார் வீட்லயாவது ஷார்டேஜ் ப்ராப்ளம் வந்து அதிகப்படியான லோடு வந்து அதுல வந்து அது மத்தவங்களுடைய வீட்டுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுரும். அப்படி பண்ணும்போது அதிகமான வோல்டேஜ் வரும். வோல்டேஜ் வரும்போது கண்டிப்பா உங்களுடைய வீட்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம் போகும். அதனால கண்டிப்பா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுக்கு நீங்க ஸ்டெபிலைசர் போட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் 190 லிட்டர்ஸ் நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 year ப்ராடக்ட்டுக்கான வாரண்டியும் 10 year கம்ப்ரஸருக்கான வாரண்டியும் தருவாங்க. சோ இது மூலமா தைரியமா நம்ம இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்க முடியும். கூடவே ரெஃப்ரிஜரேட்டர் நீங்க வாங்குறீங்க இந்த 190 லிட்டர் அப்படின்னா வீட்ல 3 பேர் மேக்ஸிமம் இருக்காங்க அப்படின்னா தாராளமா வாங்கிக்கலாம். அதை தாண்டி போகும்போது இந்த ரெஃப்ரிஜரேட்டர் செட் ஆகுமா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. அதை நீங்க ஷூரா பார்க்க வேண்டியது அவசியம். 5th பிளேஸ்ல சாம்சங் 192 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். 5 star இன்வெர்டர் எக்கனாமிக்கல் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. 4 star ஹை எனர்ஜி எஃபிஷியன்சி கொடுத்திருக்காங்க. 100 வோல்ட் டு 300 வோல்ட் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் மாடல் ரெஃப்ரிஜரேட்டர். இது எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஃபார் ட்ரை வெஜிடபிள்ஸ்க்காக பாட்டம்ல தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 15,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 402 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹையர்ல இருந்து வரக்கூடிய 195 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 5 star இன்வெர்டர் எக்கனாமிக்கல் ரெஃப்ரிஜரேட்டராவும் இது சொல்லலாம். சூட்டபிள் ஃபார் a மீடியம் சைஸ்டு ஃபேமிலிக்கு செட் ஆகும். கம்ஸ் வித் reciprocatory கம்ப்ரஸர் தராங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இருக்கு அண்ட் PUF இன்சுலேஷன் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 13,440 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1139 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Godrej இருந்து வரக்கூடிய 180 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். 5 star இன்வெர்டர் அண்ட் எக்கனாமிக்கல் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. ஷெல்ஃப்ஸ் 150 கிலோகிராம் லோட் பேரிங் கெபாசிட்டியோட தராங்க. ஆன்டி ட்ரிப் சில்லர் டெக்னாலஜி இருக்கு. லார்ஜஸ்ட் 20 லிட்டர் வெஜிடபிள் ட்ரேவும் இதுல மாடல் இன்பில்ட் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 16,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 137 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல LG ல இருந்து வரக்கூடிய 180 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம்.
வரும். சூட்டபிள் ஃபார் ஃபேமிலிஸ் பாத்தீங்கன்னா 2 to 3 மெம்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பில் ப்ரூஃப் டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப் மாடலா வருது. மாய்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ், ஃபாஸ்டஸ்ட் இன் ஐஸ் மேக்கிங், வாரண்டி 1 year ப்ராடக்ட்டுக்கும் 10 year கம்ப்ரஸருக்கும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்டோட பிரைஸ் 16,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 835 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வால்பூல்ல இருந்து வரக்கூடிய 190 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். இன்வெர்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் இது. இன்டெலிஜென்ஸ் இன்வெர்டர் டெக்னாலஜி இருக்கு. இன்சுலேட்டர், கேபிலரி டெக் அண்ட் லேமினர் ஏர் ஃப்ளோ தராங்க. வாரண்டி 1 year ப்ராடக்ட்டுக்கும் 10 year கம்ப்ரஸருக்கும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்டோட பிரைஸ் 14,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 576 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின் பண்றேன். வேணும்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். Untitled signing off, Vijay. Bye bye. See you. Have a nice day.